சங்கீதம் 128 2வது வசனம் சொல்லுகிறது, உன் கையின் பிரயாசத்தை. அப்ப அந்த கை பிரயாசப்படணும்ல, சொல்லுங்க. கை பிரயாசப்படாம எப்படி சாப்பிட முடியும்? கை பிரயாசப்படாம நன்மையை எப்படி பார்க்க முடியும்? மொட்டங்கால் போட்டு உபவாசம் இருந்து குடும்பத்தின் ரட்சிப்புக்காக, விடுதலைக்காக ஜெபிக்காத ஒரு மனிதன் விடுதலையை பார்க்கவே முடியாது. தேவனுடைய வாக்கு தத்தங்களை தங்கள் வாழ்க்கையில உரிமையாக்கி கொண்டு அதை விசுவாசத்தில் அறிக்கை செய்து ஜெபிக்காத ஒரு மனிதன், வருஷத்துல 1ஆம் தேதி வாக்கு தத்தத்தை வாங்கிட்டு வந்து செவுத்துல ஒட்டிட்டா நடந்துரும் நினைக்கிறீங்களா? அப்படிலாம் ஆண்டவர் செய்ய மாட்டாரு. அதை உரிமை பாராட்டி, அதற்கான கிரயத்தை செலுத்தி, அதற்கான அர்ப்பணிப்பை, அதற்கான கீழ்ப்படிதலை நம்ம கொடுத்தாதான் கர்த்தர் அதை பார்ப்பாரு. அதை பார்த்து அதுக்கு தக்கதான பலனை கர்த்தர் தருவார்.